அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேம் 603 வித் ஃப்ரண்ட் பக்கெட்டுங்க. ஃப்ரண்ட் பக்கெட் அட்டாச்சு இந்த வண்டி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோடைய இயர் ஆஃப் மாடல்னு பார்த்தீங்கன்னா 2006. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பெயிண்ட் கண்டிஷனு எல்லாமே பாருங்கள் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் கண்டிஷன் இருக்குது. ரியரில் பார்த்தீங்கன்னா அரை கண்டிஷன் இருக்குதுங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புல் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க ஃப்ரண்ட் பக்கெட்டு. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெயிண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து பக்கா தெளிவாக இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க, பவர் ஸ்டேரிங்கு அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. புல் ஃபிட்டிங்ஸுடைய சீல் பிளேட் பாருங்கள். வண்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பக்கெட்டோடு சேர்த்து வண்டி செட்டாக வந்து 5 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸடில் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் சத்தி டு கோபி மெயின் ரோட்டில் கோவை பிரிவில் இருக்குது. ரன்னிங் வீடியோ பாருங்கள், வண்டி சவுண்டு ஆப்ரேட்டிங் பாருங்கள். தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குது. புல் ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபேமஸான கம்பெனி. இதில் பார்த்தீங்கன்னா 603 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 HP வண்டியில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபுல் ஆப்ஷனோட வருங்க வண்டி பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் தேவைப்பட்டால் அதர் பர்பஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.